ஜலதரங்கம். கதிரவனும் கடலும் கூடிப்புணர்ந்து களிப்புற, சம்பந்தமே இல்லாமல் அவர்கள் குழந்தையை மேகங்கள் சுமக்க, மேகத்தின் தேகத்தை மோகத்தால் தென்றல் தொட, மேகங்கள் மனம் திறந்தன, மழை பிறந்தது. மழையின் குரல் மழலை குரலாய் உள்ளது சில நேரம். விழவு வீட்டின் சிரிப்பொலிகள் கலந்த இரைச்சலாய் சில நேரம். இழவு வீட்டு ஒப்பாரி போல் சில நேரம். மழை சத்தம் என்பது எது? மச்சு வீட்டு தட்டோடுகள் மீது சொட்டு வைத்து பொட்டு வைக்கும் போது ஒரு சத்தம். குச்சி வீட்டு கூரைகளின் மீது குத்த வைக்கும் போது ஒரு சத்தம். மழையில் கொண்டு போய் மத்தளத்தை வைத்தாலும் தாளம் போடும், நாயனத்தை வைத்தாலும் தாளம்தான் போடும். பனையோலைகள் மீது விழும்போது ஒரு சத்தம். தென்னை மரத்தின் தோகை தீண்டும் போது ஒரு சத்தம். வாழை இலை மீது விழும்போது வேறு ஒரு சத்தம். என்ன ஒரு ரசனையற்ற ஜென்மங்கள் இந்த அரச மரங்கள்! அதன் மீது மழை பெய்யும் பொழுது தார்பாய்களின் மீது பெய்வது போல ஒலிக்கிறது. மழையில் சென்று குடையை விரியுங்கள். குடை மீது ஒரு சத்தம், சுற்றிலும் வேறு ஒரு சத்தம். மெல்ல நடந்து போங்கள். இந்த சத்தம் அந்த சத்தத்திற்குள் சத்தம் போடாமல் ஊடுருவி ஊர்ந்து செல்லும். கிணற்றுக்கருகில் ஒரு சத்தம். அருகே உள்ள சணல் கொடியில் காயும் வேட்டியின் மீது விழும்போது வேறு ஒரு சத்தம். எங்கள் வீட்டு கூரை தூறலுக்கே ஒழுகும். கூரை ஓட்டைகளின் கீழ் வைத்த வெங்கலச் சொம்பில் ஒரு சத்தம், மண் சட்டியில் வேறு ஒரு சத்தம். மழை துளிகள் எல்லாம் உடைப்பட்ட இணைக்கோடுகள் போல பெய்யும் பொழுது தானாக உரசிக்கொண்டு நான் ஒரு நாளும் பார்த்ததில்லை. கடல் அலைகள் மீது ஒரு சத்தம், கண்மாயின் மீது ஒரு சத்தம். எல்லாம் தெரிந்த கடவுளுக்கே சமைக்க தெரியவில்லை. கடல் குழம்பு கரிக்கிறது, கண்மாயில் உப்பில்லை. ஓட்டுத்தாழ்வாரம் மண் தரைக்கு மேல் முடிந்தால் அந்த மண்தரை எங்கும் மழை நீர் சமவெளியில் பல்லாங்குழிகள் செய்யும். அதை செய்யும் போது ஒரு சத்தம். செய்து நீர் நிரப்பி தொடர்ந்து சொட்டும் போது ஒரு சத்தம். கீழே வாசல் தெளித்து மேலே கோலம் போட்ட பைத்தியக்கார மழை. கோபுர கலசங்கள் மீதும் வேசி வீட்டு கூரைகளின் மீதும் ஒரே ஆர்வத்தோடு பெய்யும் மழை. நாய்கள், வெள்ளாடுகள், செவலை மாடுகள் முதுகில் எல்லாம் பள்ளி குழந்தைகள் போல் உலகப்படம் வரைந்து பார்க்கும் மழை. பச்சை இலைகளை எல்லாம் மேலும் பச்சையாக்கி காட்டும் மழை. பெண்களை நனையவிட்டு ஆண்களை காயவிடும் ஓரவஞ்சம் பிடித்த மழை. பூமியை துவைத்து முடித்து வானத்தை வெளுக்கச் செய்த மழை. இந்த மழையின் முதல் துளி விழுந்த இடம் தேடி தோற்றுவிட்டேன். இருகையும் ஏந்திக் கொண்டு அண்ணாந்து பார்த்தபடி பைத்தியக்காரனை போல் நான் இங்கும் அங்கும் ஓடிக்கொண்டிருக்கிறேன். கடைசி துளியையேனும் என் கையிலேந்த ஆசைப்பட்டு